Hare வந்துருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Okay. வந்துருச்சு Thank you. மாதாஜி. Okay. Warm welcome for today's Bhagavatam session. நம்ம இன்னைக்கு வந்து முதல் காண்டம் 6வது அத்தியாயம் 21வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते. ओम नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ ஸ்லைடு தெரியுதுங்களா? ஸ்லோகம் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா தெரியுதுங்களா? ஓகே. இப்போ ஒருத்தங்க படிங்க, நம்ம எல்லாரும் திருப்பி சொல்லலாம். கமலா மாதாஜி இருக்கீங்களா? ஒரு ஒரு லைனா நீங்க படிங்க, நாங்க திருப்பி சொல்றோம். ஓகே மாதாஜி. அந்தாஸ்மின் ஜன்மனி பவான் ஜன்மனி பவான் மாம் திருஷ்டும் இஹார்ஹதி அவிபக்வ கஷாயானாம் துர்தர்ஷோகம் குயோகினாம். வேற ஒருத்தவங்க படிங்க, நாங்க திருப்பி சொல்றோம். மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி அந்தாஸ்மின் ஜென்மனி பவான் அந்தாஸ்மின் ஜென்மனி பவான் ஜென்மனி பவான் மாமாம் திருஷ்டும் இஹார்ஹதி. எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. செகண்ட் லைன் அவிபக்தாயானாம் தர்ஷோ அஹம் குஹோஹினாம் துர்தர்ஷோகம் குஹோஹினாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. அந்தாஸ்மின் ஜென்மனி பவான் சொல்லுங்க. ஜன்மனி பவான் திருஷ்டும் இஹாரதி அவிபாக்வ கஷ்யானாம் துர்தர்ஷோகம் மொழிபெயர்ப்பு ஒருத்தங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபு மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாரத பகவான் கூறினார்,
இப்பிறவியில் இனிமேல் என்னை உன்னால் காண முடியாது என்பதை நான் வருத்தத்துடன் கூறிக்கொள்கிறேன். தொண்டில் பூரணத்துவ அடையாதவர்களும் பௌதீக பற்றிலிருந்து முழுமையாக விடுபடாதவர்களும் என்னை காண்பது கடினம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரபாகரன் பிரபு பொருளரை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமபுருஷ பகவான் மிகவும் தூய்மையானவரும் மேலானவரும் பரமசத்தியமும் ஆவார் என்று பகவத்கீதை கூறுகிறது. அவரிடத்தில் அணுவளவு பௌதிக தன்மை இல்லை. இதனால் மிகச் சிறிய பௌதீக மற்றும் உள்ளவரும் கூட பௌதீக பற்று உள்ளவரும் கூட அவரை அணுக முடியாது. குறைந்தது ரஜோ மற்றும் தமோ குணங்களில் இருந்தாவது ஒருவர் விடுபட்டிருக்க வேண்டும். அந்த நிலையில்தான் பக்தி தொண்டின் ஆரம்பமே துவங்குகிறது. காமத்தில் இருந்தும் பேராசையில் இருந்தும் விடுபட்டிருப்பதே ரஜோ மற்றும் தமோ குணங்களின் இருந்து ஒருவர் விடுபட்டிருப்பதற்கான அறிகுறியாகும். அதாவது புலனின்ப ஆசைகளில் இருந்தும் புல நுகர்வுக்கான பேராசைகளில் இருந்தும் ஒருவர் விடுபட்டிருக்க வேண்டும். சமநிலையில் உள்ள இயற்கை குணம் சத்துவ குணமாகும். எல்லா பௌதிக களங்களிலும் இருந்தும் விடுபட்டிருப்பது என்பது சத்துவ குணத்திலிருந்து விடுபட்டிருப்பதாகும். தனிமையாக ஒரு காட்டில் பகவான் தரிசனத்தை தேடுவது என்பது சத்துவ குணத்தில் உள்ள ஒரு செயலாகும். ஆன்மீக பூரணத்துவத்தை அடைய ஒருவர் காட்டிற்கு போகக்கூடும். இதனால் அவர் பகவானை அங்கு நேரடியாக காண முடியும் என்பது பொருள் அல்ல. ஒருவர் எல்லா பௌதிக பற்றுகளிலிருந்தும் முற்றிலும் விடுபட்டு தெய்வீகமான படியில் நிலை பெற்றிருக்க வேண்டும். இந்நிலை மட்டுமே பரமபுருஷ பகவானுடன் பக்தன் நேரடியாக தொடர்பு கொள்ள உதவும். பகவானின் உன்னதமான வடிவம் வழிபாடு செய்யப்படும் இடத்தில் வசிப்பதுதான் இதற்கு மிகச்சிறந்த வழியாகும். பகவானின் ஆலயம் ஒரு தெய்வீகமான இடமாகும். ஆனால் காடோ பௌதீக வாழ்விற்கேற்ற நற்குணம் பொருந்திய ஒரு இடமாகும். புதிய பக்தன் ஒருவன் காட்டிற்கு சென்று பகவானை தேடி அலைவதை விட பகவானின் விக்கிரக வழிபாட்டில் எப்பொழுதும் ஈடுபட வேண்டும் என்று சிபாரிசு செய்யப்படுகிறது. ஸ்ரீ நாரதரின் தற்போதைய வாழ்வு எல்லா பௌதீக ஆசைகளில் இருந்தும் முற்றிலும் விடுபட்டதாகும். இந்த நிலையில் ஒவ்வொரு இடத்திற்கும் செல்வதாலேயே அந்த இடத்தை நாரதரால் வைகுண்டமாக மாற்றிவிட முடியும் என்றாலும் அவர் காட்டிற்கு செல்வதில்லை. மக்கள், தேவர்கள், கிண்ணறர்கள், கந்தர்வர்கள், ரிஷிகள், முனிவர்கள் முதலான மற்ற எல்லோரையும் பகவானின் பக்தர்களாக மாற்றுவதற்கு அவர் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு பிரயாணம் செய்கிறார். அவரது இத்தகைய செயல்களால் பிரகலாத மகாராஜனையும் துருவ மகாராஜனையும் மற்றும் பலரை அவர் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுத்தி இருக்கிறார். ஆகவே பகவானின் தூய பக்தர் ஒருவர் நாரதரையும் மற்றும் பிரகலாதனையும் போன்ற சிறந்த பக்தர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி கீர்த்தனம் என்ற முறையினால் பகவானை போற்றி புகழ்வதற்காக தனது முழு நேரத்தையும் ஈடுபடுத்தி விடுகிறார். இத்தகைய பிரச்சார முறை எல்லா பௌதிக குணங்களுக்கும் மேற்பட்டதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, யார் ஒருத்தவங்க படிக்கல, அவங்க டிரான்ஸ்லேஷன் படிங்க. மொழிபெயர்ப்பு மாதாஜி, யார் ஒருத்தங்க படிக்காத ஸ்லோகம். நாரதா, பகவான் கூறினார், இப்பிறவியில் இனிமேல் என்னை உன்னால் காண முடியாது என்பதை நான் வருத்தத்துடன் கூறிக்கொள்கிறேன். தொண்டில் பூரணத்துவத்தை அடையாதவர்களும் பௌதீக பற்றிலிருந்து முழுமையாக விடுபடாதவர்களும் என்னை காண்பது கடினம். ஹரே கிருஷ்ணா. சோ நமக்கு தெரியும், நம்ம நாரதருடைய பிறப்பை பார்த்துட்டு இருக்கோம். சோ 2 நாளைக்கு முன்னாடி கடவுள் அவருக்கு காட்சி கொடுத்தாருன்ற ஸ்லோகத்தை நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? அவர் தவம் பண்றாரு. ஸோ அந்த வேதாந்திகளுக்கு சேவை பண்ணதுனால அவருக்கு அந்த தவம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சு. அதனால பகவானை முகத்துக்கு முகத்தை பார்த்தார் இல்லையா? ஸோ அப்போ அவருடைய ஒவ்வொரு அங்கங்களும் உறுப்புகளும் உயிர்ப்பித்துச்சு, ஆனந்த பரவச நிலை அடைந்தேன்னு சொல்லிட்டு வியாசதேவருக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார் நாரதர் இல்லையா? அப்புறமா டக்குன்னு என்னாச்சு, சந்தோஷமா இருந்த நாரதருக்கு அந்த காட்சி மறைஞ்சிடுச்சு இல்லையா? சோ இப்போ அவர் முயற்சி பண்றார். என்ன இன்னும் இது முறை நமக்கு ஒரு பிடிச்ச விஷயத்த இருந்த ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டு இன்னொரு குலோப் ஜாமுன் சாப்பிடணும், இன்னொரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருக்கும் தானே? ஆமாவா இல்லையா? ஆமா. அது மாதிரி ஆமா. பகவானை இன்னொரு முறை பார்க்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை. ஓகேவா? ஏன்னா அந்த அழகான தோற்றத்தை, அதாவது ஹையர் டேஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை உணர்ந்ததுனால அவருக்கு என்ன ஆச்சு, மறுபடியும் பகவானை பார்க்கணுன்ற ஒரு இச்சை வந்ததுனால மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, தவம் பண்றாரு. ஆனா அதுல என்ன சொல்றாரு, இவன் சின்ன பிள்ளை இல்லையா, அதனால கிருஷ்ணர் தன்னுடைய காரணமற்ற கருணையினால அவர் பேசுறார். பாருப்பா, நீ இனிமேல் முயற்சி பண்ணா கூட என்ன பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்டா அப்படி சொல்றாருன்னு அப்படின்னு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பௌதீக களங்கங்கள் ஒரு துளி கூட இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த மொழிபெயர்ப்புல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்டில் பூரணத்துவத்தை அடையாதவர்களும் பௌதீக பற்றுதலில் இருந்து முழுமையாக விடுபடாதவர்களும் என்னை காண்பது கடினம். ஓகேவா? சோ நமக்கு எல்லாம் மனசு ஃபுல்லா என்ன இருக்கு? பௌதீக ஆசைகள் தான் இருக்குது இல்லையா? அத பண்ணணும், இத பண்ணணும், இங்க போகணும், அங்க வரணும், இது வாங்கணும், அது வாங்கணும்னு சொல்லிட்டு மனசு ஃபுல்லா கனவுகள், எண்ணங்கள் தான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க. எண்ணங்கள் இருக்கு இல்லையா? சோ அதனால நம்மளால கடவுளை பார்க்க முடியுமா இப்ப இருக்கிற நிலையில? இதுக்கு பதில் சொல்லுங்க. முடியாது. ஹரி தேங்க்யூ மாதாஜி, பிரபுஜி. சோ அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம தொண்டுல வந்து பூரணத்தை அடையணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்து நம்ம பர்பட்குள்ள போலாம். இதுல இருந்து நம்ம 2 பாயிண்ட் தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு வந்து தொண்டில பூரணத்தை வச்சாதான் கடவுளை பார்க்க முடியும். பௌதிக ஆசைகள் இருந்தா கடவுளை பார்க்க முடியாது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த பொருளுரையில என்னென்னலாம் பாயிண்ட் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ பகவான் பரமபுருஷ பகவான் முழுமுதற் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டவர்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து தூய்மையானவர் இல்லையா? அதுதான் நம்ம ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் சொல்லிட்டு நம்ம பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம். அவர் எப்படியாப்பட்டவர்? அவர் வாயிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படியாப்பட்டது? பூரணமானது, பரிபூரணமானது, பவித்திரமானது. சோ அவரும் வந்து தூய்மையானவர், மேலானவர், எல்லாருக்கும் வந்து மேலானவர். யாருமே அவருக்கு நிகரானவர் யாருமே இல்லை. பரம சக்தியும் அவர்தான் சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த காரணோதகசாயி விஷ்ணு மூலமா வந்து பாத்தீங்கன்னா மகத் தத்துவத்தை உருவாக்கினாரு. அந்த மகத் தத்துவத்தை எல்லாம் பாத்தீங்கன்னா பார்வையில உருவாக்கினார். அத வந்து மறுபடியும் சிருஷ்டி பண்ணணுன்றதுக்கோசம் பிரம்மா துர்கா தேவிய படைச்சாரு இல்லையா? ஆனா படைச்சாலும் அதுக்கு வந்து அவர் சம்பந்தமே இல்லாம இருக்கிறார் இல்லையா? இந்த உலகத்தை படைச்சாலும் அந்த பௌதீக தன்மை அவர்கிட்ட இல்லை. எப்படி தாமரை இலை நீர் போல இருக்குதோ, அந்த தாமரை பூ பாத்தீங்கன்னா தண்ணியில தான் இருக்கும், ஆனா அதுக்கு தண்ணிய வந்து உறிஞ்சிக்காது. அது மாதிரி அவர் இது எல்லாத்தையும் படைச்சாரு. எதனோட களங்கம்? இந்த பௌதீக களங்கம் இல்லை, 3 குணங்கள் இல்லை. அதனால்தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், நிர்குணான் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ அதுக்கடுத்து இதனால் மிகப்பெரிய பௌதீக பற்று உள்ளவரும் கூட அவரை அணுக முடியாது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? அவர்கிட்ட போனோம்னா நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது? பௌதிக களங்கங்கள் ஒரு துளி கூட இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த 3 குணங்களை குறைந்தபட்சம் ரஜோகுணமோ தமோ குணமோ இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்பா இதை விடுவிக்கணும்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜோகுணத்துல அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காமம், ஆசை, பேராசை இருக்கும் இல்லையா? அதனால அவன் செயல்களை செய்வான், பற்றுதலோட செய்வான். ஓகேவா? அந்த பற்றுதல்னால மறுபடியும் பிறப்பு சக்கரத்துக்குள்ள வரா. தமோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா மந்த புத்தியும் பைத்தியக்காரத்தனமா இருக்கிறதுனால அவன் என்ன பண்றானே அவனுக்கு தெரியாது. அவன் கீழ்நிலைக்கு தான் போவான். சோ குறைந்தபட்சம் இது இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. சோ அந்த நிலையில் தான் பக்தி தொண்டின் ஆரம்பமே துவங்குகிறது. அது போனோம், அப்பதான் வந்து பக்தி வந்து தொடங்குது அப்படின்னு சொல்றாரு. ஓகே, காமத்தில் இருந்தும் பேராசையில் இருந்தும் விடுபட்டிருப்பதே ரஜோ மற்றும் தமோ குணங்களில் இருந்து ஒருவர் விடுபட்டிருப்பதற்கான அறிகுறியாகும். ஓகேவா? சோ மறுபடியும் என்ன சொல்றாரு பாருங்க, புலனின்ப ஆசைகளில் இருந்தும் புலனுணர்க்கான பேராசைகளில் இருந்தும் ஒருவர் விடுபட்டு இருக்க வேண்டும். சோ நம்ம என்ன பண்றோம்? நம்ம நாக்குக்கு ருசியா நல்லா சாப்பிடணும், நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும், இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? என்ன டிஃபன் பண்றது, இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடுறது, அதுக்கு மேட்சா வந்து வளையல் போடணும், அதை போடணும், இதுதான் நினைச்சிட்டு இருக்கோம். கரெக்டா? நம்ம பகவத்கீதை பாகவதர் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம். பட் மனசுல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த புலனை எப்படி நான் சந்தோஷமா வச்சுக்கிறதா யோசிக்கிறோம் இல்லையா? அப்ப நாளைக்கு வந்து ஏகாதசி, ஏண்டாப்பா ஏகாதசி வருதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? எல்லாம் நிஜத்தை பேசணும் ஏகாதசி பண்ணணும் இல்லையா? ரூல்ஸ் ரெகுலேஷன் விட்டுருங்க. நம்மளுடைய உண்மையான தன்மைகளை நம்ம நிஜமா நிஜ சொரூபம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதை நம்ம பேசணும் இந்த இடத்துல இல்லையா? ஏன்னா அன்னைக்கு வந்து விரதம் இருக்கணும் இல்லையா? நமக்கு பிடிச்ச ஒரு நாளை நம்ம காம்ப்ரமைஸ் பண்றதுக்கே நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்ணணும்? இதெல்லாம் நான் விட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்ன கிடைக்கும்ன்றதை நம்ம யோசிக்கணும் இல்லையா? நம்ம சின்ன சின்ன அசௌகரியங்களை விட்டுட்டா நமக்கு நாளைக்கு என்ன சௌகரியம் கிடைக்குது? பகவான் கிட்ட போறதுனால நமக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப என்ன ஆகும்? நமக்கு அவருடைய காரணமற்ற கருணையினால நமக்கு அட்லீஸ்ட் இந்த ஜென்மம் ஒரு கடைசி ஜென்மமா இருக்கிற அளவுக்கு ஒரு தகுதியைப்படுத்தி கொடுப்பாரு இல்லையா?
அவருடைய காரணயற்ற கருணையாலேயும் குருவுடைய அனுகிரகத்தால அந்த நிலைக்கு வரணும். ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த பிடிவாதமா புடிச்சிட்டு இருக்கோம் பாருங்க, இந்த குணங்களை விட்டுடணும். ஓகேவா? சோ அவரை தரிசனம் பண்றதுக்கோசம் என்ன பண்றாங்க, சத்வ குணத்துல இருக்கவங்க காட்டுக்கு போறாங்க. ஆனா இந்த கலியுகத்துல காட்டுக்கு போனோம்லாம் ரெக்கமெண்ட் பண்ணல. வீட்டையே நீ வந்து உன்னோட இருதயத்தை கோயிலா மாத்திக்கலான்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு என்ன கொடுத்துட்டு போயிருக்காரு, மகாமந்திரத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ ஆன்மீக பூர்ணத்தை அடைய ஒருவர் காட்டிற்கு போகக்கூடும். அப்போ இப்ப தேவையில்லை. ஓகே, அப்போ வந்து போனாங்கன்னு வச்சுக்கோங்க, நேரடியா பார்க்க முடியும். சோ இதை படிக்கும் போது நமக்கு யார ஞாபகம் வருது, துருவ மகாராஜா வருது இல்லையா? துருவா என்ன பண்ணாரு, தன்னோட சித்தி திட்டாங்க, சுனிதி திட்டாங்கன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போறாரு. போற வழியில யார மீட் பண்ணாரு, தூய பக்தரான நாரதரை மீட் பண்ணாரு இல்லையா? லவமாத்திர சாது சங்கம். அதனால அவருடைய வாழ்க்கை இல்லையா மாறிச்சு. அவங்க அம்மா வந்து வழிகாட்டி, நீ வந்து உனக்கு ஏதாவது வேணும்னா யார்கிட்ட போய் கேளு, நாராயணன் கிட்ட போய் கேளுன்னு சொல்றாங்க. அம்மா ஒரு வழிகாட்டி, குரு வந்து இன்னொரு வழிகாட்டி, சொன்ன விஷயத்த வந்து திடமான புத்தியோட அவர் தவம் பண்ணாரு. கடைசியில அவரே என்ன பண்ணாரு, முகத்துக்கு முகத்தை கடவுளை பார்த்தார் இல்லையா? ஆமாவா இல்லையா துருவ மகாராஜா இல்லையா? தேங்க்யூ பிரபு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தாத்தாவை காட்டில பெரிய ராஜ்யத்தை கொடுத்தாரு. அப்ப அவர் ரியலைஸ் பண்ணார், அச்சச்சோ நான் வந்து சின்ன உடைஞ்சு போன கண்ணாடி பீஸு கேட்டுட்டேனே, எனக்கு இது வேணான்னு சொன்னாரு. இல்லப்பா, நீ கேட்ட அனுபவிட ராஜானா ஒரு ராஜ்யத்தையும் கொடுக்குறாரு, துருவ லோகத்தையும் கொடுக்குறாரு இல்லையா? மேல் லோகத்தையும் ஒண்ணு கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணாரு, எனக்கு வழிகாட்டின எங்க அம்மாவையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த லோகத்துக்கு கூட்டிட்டு போனாரு இல்லையா? சோ இதுதான் தூய பக்தர்களுடைய சகவாசத்தினால துருவ மகாராஜர் எப்படி இருந்தார், தூய பக்தனான ஒரு வைஷ்ணவன் சுயநலம் இல்லாம தன் தாயை வழிகாட்டினாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டிட்டு போறாங்க. இந்த 2 பண்புகளை நம்ம கத்துக்கணும். சோ எல்லா பௌதிக பற்றத்திலிருந்து வரணும். அப்பதான் வந்து நமக்கு என்ன ஆகும், தெய்வீகமான படியில் நிலை நிற்க வேண்டும். இதெல்லாம் விட்டாதான், இதெல்லாம் நம்ம மைனஸ் வேணும், அதுவும் வேணும் இதுவும் வேணும்னா எதுவுமே நடக்காது. ஏதாவது ஒண்ணுதான் பண்ணணும் இல்லையா? தெய்வீகமான படியில் நிலை பெற்று இருக்க வேண்டும் சொல்றார். ஓகேவா? சோ பக்தன் நேரடியாக தொடர்பு கொள்ள இது வந்து உதவும்னு சொல்றார். ஓகே, சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆரம்ப நிலை பக்தர்கள் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து போயிட்டு காட்டுக்கு போயிட்டு தவம் பண்றதோ பூஜை புனஸ்காரம் பண்றதோ கஷ்டம். நமக்கு மனசு வந்து சஞ்சலமானதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனனே சொல்லிட்டார். இன்னும் ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கஷ்டம். அதனாலதான் வந்து கோயில் விக்கிரக வழிபாடுன்றத எடுத்துட்டு வந்தாங்க. அர்ச்சா விக்கிரக வழிபாடுன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஏன்னா கடவுளுக்கு வந்து உருவம் இருக்கு இல்லையா? நம்ம கிருஷ்ணர் வந்து எப்படியாப்பட்டவர், ஷாம சுந்தர் இல்லையா? கார்மேக வண்ணம் நிறத்தை கொண்டவர், கையில புல்லாங்கல் வச்சுட்டு தலையில மயில் பீலிச்சு வச்சுட்டு இல்லையா, திரிபங்கா ஃபார்ம்ல இருந்துட்டு கௌசுப மணி அணிஞ்சிட்டு இருக்காரு, பல வண்ண மலர் மாலைகள் அணிஞ்சு இருக்காரு இல்லையா? அந்த வடிவத்தை தான் நம்ம வணங்கணும். அதுக்கு என்ன பண்றாங்க, அர்ச்சா விக்கிரகம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அது வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ணும், ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? சோ இப்ப நாரதருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து பௌதிக ஆசைகளில் இருந்து முற்றிலும் விடுபட்டதாகும் அவருடைய தற்போதைய வாழ்க்கை. ஏன்னா யாருமே இல்லை, அம்மா இருந்ததே ஒரே உறவு, அம்மாவும் இல்லை. சோ இப்ப வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப வந்து ஏன் இப்ப கடவுளை 2வது முறை பார்க்க முடியலன்னா நமக்கு சொல்றாரு. ஓகே, என்ன கன்வே பண்றாரு இவர் மூலமா, அவர் தூய பக்தர் தாங்க. ஆனா அவருக்கு வந்து என்ன பண்றாருன்னா ஒரு ஆர்வத்தை ஊட்டி விடுறார். கொஞ்சம் பார்த்துட்டேன், இன்னும் அந்த ருசிய உணர்ந்துட்டோம், இன்னும் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த இப்ப வந்து அவருக்கு பக்தி எப்படி எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னா ஒரு குழந்தை பருவத்துல இருக்குது. அதுக்கு வந்து ஆர்வத்தை கொடுத்துட்டாரு. அப்ப வந்து நான் இன்னும் பார்க்கணும்னா அந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாவ நிலை முதிர்ந்த நிலைக்கு வரும். நம்ம வந்து போன கிளாஸ்ல வந்து 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி பார்த்தோம் இல்லையா? ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, பாவா பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பாவ நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு கடவுள் வந்து ஒரு உந்துதலை கொடுத்துட்டு போனாரு நாரதருக்கு, காமிச்சாரு. அப்படி நீ பார்க்க முடியாதுப்பான்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன, அந்த ருசி இருக்கு இல்லையா, ஹையர் டேஸ்ட் டேஸ்ட் பண்ணிட்டார் நாரதர். அதனால அவர் என்ன பண்ண போறாரு, மறுபடியும் பக்தி தான் பண்ண போறாரு. இவர் மறுபடியும் வாபஸ் பௌதிக உலகத்துக்கு போவாரா? போக மாட்டாரு இல்லையா? அதனால அவர் பாவத்தையும் பக்தியை வந்து முதிர்ந்த நிலை பக்குவமான நிலைக்கு எடுத்துட்டு வரணுன்றதுக்கோசம் கிருஷ்ணர் இப்படி வந்து பண்ணாருன்றதை நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓகேவா?
சோ மக்கள், தேவர்கள், கிண்ணர்கள், கந்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் முதலான மற்றொரு எல்லாரும் பகவானின் பக்தர்களாக மாற்றுவதற்கு அவர் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு பிரயாணம் செய்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா திரிலோக சஞ்சாரி இல்லையா? அவர் யாரை மீட் பண்ணாலும் நீங்க எடுத்து பாருங்க. உதாரணத்துக்கு இப்போ வியாசதேவர் கன்ஃபியூஷன்ல இருந்தார், அவருக்கு கிளாரிட்டி கொடுத்துட்டு பாகவதம் எழுத வச்சார். அதுக்கு அடுத்து இப்ப யோசிச்சு பாருங்க, பிரகலாதா தன்னுடைய அப்பனான இரண்யகசிப்புனால எத்தனையோ இம்சை கொடுத்தாலும் அவர் இந்த நாரதர் மூலமாக தெரிஞ்ச விஷயத்த வந்து பயிற்சி பண்ணிட்டு வந்தார், அந்த கஷ்டத்துக்கு நடுவுலயும் இல்லையா? நமக்கெல்லாம் பிரகலாத மாதிரி ஒரு நாள் யாராவது நம்மள சாவடிக்கிறேன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுள் பேரை சொல்லுவோமா? அந்த நேரத்துல மறந்துடுவோம், நமக்கு வேற டென்ஷன் ஆயிடும். உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னா நீ பேர் இந்த கடவுள் பேரு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவர் சொல்றதுதான் மாதாஜி கேட்போம், ராஜா சொல்றதுதான் கேட்போம். ஆனா அப்பாவான ராஜாவான இரண்யகசிப்பு தன் சொந்த மகனை என்னெல்லாம் பண்றாரு, நெருப்புல தள்ளுறாரு, மலை உச்சில இருந்து தள்ளுறாரு. அப்ப கூட அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கடவுளே உன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லுங்க பிரபு. நாராயணங்கிற பேரையே சொல்லிட்டு ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா? திடமான பக்தியோட ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தாரு. எந்த துன்பத்திலயும் அப்பாவையும் திட்டல, கடவுளையும் திட்டல. நம்ம எல்லாம் விட்டா என்ன பண்ணிருப்போம் இல்லையா? ஆனா அவர் அப்படி பண்ணல. அதுதான் தூய பக்தருடைய, அதுவும் 5 வயசு புள்ள. யோசிச்சு பாருங்க எவ்வளவு அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கு. அப்ப எவ்வளவு ஞானம் இருந்திருக்கும் இல்லையா? அதெல்லாம் யார்கிட்ட இருந்து வந்துச்சு? நாரதர் முனி கிட்ட, அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும் போது வந்துச்சு இல்லையா? சோ அந்த மாற்றம் அவர் கையில வந்துச்சு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரகலாதா வந்து பிரகலாதனை காப்பாத்துறதுக்கோசம், தன் தூய பக்தனை காப்பாத்துறதுக்கோசம் நரசிம்ம அவதாரம் எடுத்தாருன்னு பார்த்தோம். அவர் 7வது கேண்டோல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் பத்தி சொல்றாரு இல்லையா? அதுல நம்ம ஏதாவது ஒரு ப்ராசஸை எடுத்து நம்ம பக்தியை பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பிரகலாதன் நமக்கு இதை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஓகே, சோ யாரெல்லாம் வந்து நாரதருடைய அடிச்சுவட்டை பின்பற்றுறாங்களோ அவங்க வந்து பக்தர் ஆகுறாங்கன்றதை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ குருன்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி பிரகலாதா துருவா, வியாசர் எல்லாம் குருவா நாரதரை ஏத்துக்கிட்டாரோ அவங்க வாழ்க்கை மாற்றமாச்சு இல்லையா? அதே வந்து கேடான வேடர்கள், நிருகா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வால்மீகி கூட பாத்தீங்கன்னா வேடனா தான் இருந்தார் இல்லையா? ரத்னாகர் என்ற வேடனா இருந்தாரு. அப்புறம் நாரதருடைய சம்பந்தத்தால வந்துதான் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களாக மாறினார்கள் இல்லையா? அது மாதிரி நமக்கும் யார் வேணும்? குருன்றது கண்டிப்பா வேணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது சோ இப்ப இது இந்த பர்பட்ல இது தெரிஞ்சுக்கிட்டோம். சோ வேற என்ன நம்ம இதுல புரிஞ்சுக்கிட்டோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணலாம். ஓகே, சோ நாரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு வேலை செய்யணும்? அவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பகவான் மேல பக்தி பண்றார். நம்மளும் இப்ப இருக்கிறோம். நம்ம வந்து எப்படி பக்தி பண்ணணும் பாத்தீங்கன்னா, நமக்கு சனாதன தர்மம் என்ன சொல்லியிருக்குது? சவை பும்சாம் பரோ தர்மோ யதா பக்தி ரதோக்ஷஜே அகை துக்கி அப்பிரதியதா யயாத்மா சூப்ரசீததி. அதாவது இந்த மனுஷன் இருக்கான் இல்லையா, ஒவ்வொருத்தருடைய மனுஷனுடைய தலையாய கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை குட்டியை காப்பாத்துறது, வேலைக்கு போயிட்டு வர்றது அது இல்ல. சனாதன தர்மம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, பக்தி பண்ணணும்னு சொல்லுது. அது எப்படி பண்ணணும்? அகை துக்கி அப்ரதிஹதா, அதாவது அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்றாரு. அதாவது எதையும் எதிர்பார்க்காம, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கடவுளுக்கு வந்து கலங்கமற்ற தூய பக்தி பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, நான் இப்படி இருக்கிறேன், நான் எப்படி பண்றதுன்னு கேள்வி கேட்டா, அதுக்குதான் பகவான் நமக்கு என்ன கொடுத்துட்டு போயிருக்காரு? ஸ்ரீமத் பாகவதம் கொடுத்துட்டு போயிருக்காரு. சரிப்பா, அதுல என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்கன்னா 3 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒண்ணு பகவான், பக்தி, பக்தன். ஓகேவா? சோ பகவான் யாரு? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முழு முதற் கடவுள் ஆனா பகவான் கிருஷ்ணர். ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திரியாசி வியாக்குலம் லோகம் விருதியந்தி யுகே யுகே. ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். சோ பகவான் ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள். அவர் தான் ஸ்வயம். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா காரணத்துக்கு காரணமானவர் இல்லையா? அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே வந்துச்சு, எல்லா அவதாரங்கள் வந்துச்சு இல்லையா? நமக்கு தெரியும் 6 விதமான அவதாரங்கள். அதாவது புருஷ அவதாரம், குண அவதாரம், மன்வந்தர அவதாரம்,
லீலா அவதாரம், யுக அவதாரம், சக்தி ஆவேச அவதாரங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்துதான் வந்துச்சுன்னு தெரியும். அவர் தான் வந்து முழு முதற் கடவுள். ஓகேவா? ஈவன் பிரம்ம சமிதையில பிரம்மாவை என்ன சொல்றாரு? கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. ஆதி முதற் கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்படியாப்பட்ட பகவானை நம்ம வழிபடணும். அதுதான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது. பகவானை பத்தி சொல்றதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவம், பக்தர்களை பத்தி சொல்றதுதான் ஸ்ரீமத் பாகவதம். அதுல என்னப்பா வேற நான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பக்தி பண்ணு. அந்த ப்ராசஸ் எப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த பக்தி ப்ராசஸ் எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு துளி அளவு கூட இச்சைன்ற இருக்கக்கூடாது. பௌதிக பற்றுதல் இருந்தா நம்ம கிருஷ்ணரை வந்து பார்க்க முடியாது. சோ யார் மேல ஆசக்தி வச்சுக்கணும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பார்த்துக்கணும், கிருஷ்ணரை மேலதான் வைக்கணும். அதுக்குதான் சொல்றாங்க. சரி, அந்த பக்தியை நான் எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனார்விதம் அனுகூலியேன கிருஷ்ண அனுசீலனம் பக்தி உத்தமம். எப்படி பண்ற பக்தி தான் உத்தம பக்தி. சோ அந்த ப்ராசஸும் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அந்யாபிலாஷித சூன்யம், நம்மளுடைய குறிக்கோள் என்னவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் கிருஷ்ணரை தான் குறிக்கோளா வச்சுன்னு பண்ணணும். சோ அந்த ப்ராசஸ் எப்படின்னா இந்த நவவித பக்தியில ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கேட்டல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து 2வது கேட்டல்ல சுகதேவ் கோசாமி பரிஷித் மகாராஜாக்கு சொல்றாரு இல்லையா, கடவுளுடைய நாமத்தை சொல்லணும். சரிப்பா, எனக்கு என்ன லாபம் அடையும்னா ஹரின்ற வார்த்தையை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், பகவானுக்கு நிறைய பெயர் இருக்கு, முகுந்தா, அச்சுதா, ரிஷிகேஷன். ஹரின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா நம்ம கிட்ட திருடன்னு அர்த்தம். என்னத்தை திருடார்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள் அனர்த்தங்கள் எல்லாம் திருடார். சோ அப்ப நமக்கு என்ன வரும்? பக்தி வரும். சரி, வேற எதையும் ஃபாலோ பண்ணாத, வர்ணாசிரமத்தை பின்பற்றாத, கர்ம யோகத்தை ஞான யோகத்தை எதையும் பின்பற்றாத. அவங்க எல்லாம் கடைசியா எங்க வராங்க? பக்திக்கு வராங்க. அதனால நீ ஈஸியா என்ன பண்ணு, பக்தி யோகத்தை பண்ணு. லிஃப்ட் யூஸ் பண்ணிக்கோ, படிக்கட்டு ஏறாத. 20வது மாடிக்கு போனோன்னா லிஃப்ட் யூஸ் பண்ணாதான் ஈஸி. அது மாதிரி பக்தி யோகத்தை ஃபாலோ பண்ணுன்னு அப்படின்ற. 3வது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தாஸ், பக்தர்களுடைய சங்கம் இல்லையா. இப்ப நம்ம பார்த்தோம், அதாவது தூய பக்தர்களுடைய சங்கத்தால வாழ்க்கை மாறின விஷயம் உதாரணத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்க. டைம் ஆயிட்டு இருக்குது, அதனால கொஞ்சம் ஃபாஸ்டா முடிச்சிடுறேன். சோ இங்க என்ன சொல்றாரு? அனுக்குல்ய அந்யாபிலாஷித்த சூன்யம், நம்மளுடைய குறிக்கோள் பகவான். ஞான கர்மாதி அனார்வித்தம், இருக்கிற புத்தியை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி ப்ராசஸ் ஏற்கனவே நம்ம ஆச்சாரியர்கள் போன வழியை நம்ம பின்பற்றணும். அனுகூலியன கிருஷ்ண அனுசீலன், நம்ம பக்திக்கு எதெல்லாம் உகந்ததோ அதை வந்து ஏத்துக்கணும், மித்ததெல்லாம் வந்து நம்ம விட்டுணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி உத்தமம், அப்படி பண்ற பக்தி தான் வந்து நமக்கு உத்தமமான பக்தி. நம்ம ஆனா இப்ப இருக்கிற விஷயம், நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டோம் இல்லையா. ரூப கோசாமி இந்த உத்தம பக்தியை வந்து எப்படி பண்ணணும்னு நமக்கு சொல்லியிருக்காரு. சோ நம்ம இப்ப வந்து மறந்த நிலையில இருக்கோம். சரி, நான் எப்படி வந்து, நமக்கு எல்லாருக்குமே ஆசை, பௌதிக ஆசைகள்லாம் நிறைய இருக்கு இல்லையா. ஆனா எப்படிப்பா நான் வந்து என்னால முடியாது, எப்படி நான் தூய பக்திக்கு ஆசைப்படணும்னு பாத்தீங்கன்னா நமக்கு பிரபுபாதா ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த இஸ்கான் இந்த ஸ்தாபத்தை மூலயமா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம பக்தர்களுடைய சாது சங்கத்து மூலயமா நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டாள் தாயார் சொல்லியிருந்தாங்க இல்லையா, கூடியிருந்து குளிந்தோலோ ரெம்பாவான் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி நம்ம ஒருத்தருக்கு வந்து உதவி பண்ணிக்கணும். நாம ஜபம் சேர்ந்து பண்ணணும். எல்லாம் சேர்ந்து ஒன்னா பகவத்கீதையை படிக்கணும். எப்படி வந்து காயா இருக்கிற மாங்காய் தான் நாளைக்கு வந்து பழமாகும், அது மாதிரி பக்தி இல்லாம நிறைய பௌதிக ஆசைகள் அனர்த்தங்களோட இருக்கிற நம்மளால வந்து கட்டுண்ட ஆத்மாவா இருக்கிற நம்மளால வந்து என்ன பண்ண முடியும்? தூய பக்தி பண்ண முடியும். அதுக்கு வந்து நமக்கு என்ன பண்ணணும்? நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். பக்தர்களோட சகவாசம் வச்சுட்டு நம்ம பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிச்சுங்களா? ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா மாதாஜி, பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு மாதாஜி, சந்தேகம் மாதாஜி. கலியுகத்துல சொல்லுங்க பிரபு. காட்டுக்கு போறது ரெக்கமெண்ட் பண்ணல. மாதாஜி, யாருக்காவது தெரிஞ்சா அட்டெண்டன்ஸ் லிங்க் சீக்கிரம் சொல்லுங்க பிரபு, டைம் ஆயிட்டு போடுங்க. மாதாஜி, கலியுகத்துல யாருக்காவது தெரிஞ்சா அட்டெண்டன்ஸ் லிங்க் போடுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, கலியுகத்துல காட்டுக்கு போறது ரெக்கமெண்ட் பண்ணல, இங்கேயே பக்தி பண்றது தான் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. பட் சிறு களங்கம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நம்ம சிறு களங்கம் கூட இல்லாம பண்றது எந்த அளவுக்கு சாத்தியம்? இன்னும் அந்த பக்குவம் வரல பிரபு. நம்ம வி ஆர் இந்த ப்ராசஸ். நம்ம ஸ்கூல்ல இப்போ வந்துதான் எல்கேஜி யூகேஜிக்கு என்ட்ரி ஆயிருக்கும், இன்னும் வரும் பிரபு. அது அப்படி போயிருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அதுதான் சொல்றாங்க இல்லையா. எத்தனையோ பேர்கள் வந்து கேக்குது மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. யாரோ ஒருத்தங்கனாலதான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அப்ப வந்து அந்த ஒருத்தவங்க யாருன்னு தான் தெரியாது. எத்தனையோ கோடி பேர் இருந்தா கூட ஒருத்தராலதான் தூய பக்தி பண்ண முடியும். நம்ம அந்த ப்ராசஸ்ல இருக்கோம். அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ண அந்த ஸ்டேஜ் கடவுளுடைய கருணைனால, ஆச்சாரியருடைய அனுகிரகத்தால அது வந்து அடையும். நம்மளுடைய முயற்சி இருக்கணும் பிரபு. ஓகேங்களா? சோ நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். 335வது பக்கத்துல அந்த பெரிய பர்பட்ல இருக்குல்ல மாதாஜி, அதுல வந்து சமநிலையில் உள்ள இயற்கை குணம் சத்துவ குணமாகும். எல்லா பௌதிக களங்கங்களில் இருந்தும் விடுபட்டு இருப்பது மாதாஜி நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாமா? ஏன்னா இது டைம் ஆயிட்டு இருக்குது. மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் வரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் என் பண்ணிக்கிறேன் மாதாஜி. தப்பா நினைச்சுக்காதீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்யேஷ கிருபா சிந்து பைவஜ பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य रविदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. ऑल ग्लोरीज टू